ஹலோ காய்ஸ், வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா 575 DI பூமிபுத்ரா. இதனோட டீட்டெயில் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. 45 HP பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு 36 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கீர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே ஆகலைங்க. ரொம்பவே டிராக்டர் ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்குதுங்க. 1700 மணி நேரம் மட்டுமே ஓடிய டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் ஓடியனால டயர் எல்லாமே ரொம்பவே நல்ல பட்டனோட குட் கண்டிஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. PTO பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. TN 49 தஞ்சாவூர் RTOவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன டிராக்டருங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் பக்கத்துலேயே தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் 4 வீலர்ஸ், ரொட்டவேட்டர், கலப்பை, ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.